மகிழ்ச்சிகளும் நன்னாளில் 75 ஆண்டு சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அந்த ராணுவ வீரர்கள் செல்வார்களோ, அதே போல இந்த மாணவர்கள் மிகவும் சீரும் சிறப்புமாக அந்த அணிவகுப்பை நடத்தி இந்த சுதந்திர தினம் முன்னோர்கள் பாடுபட்டது, அதுபோல் நம் வீட்டில் உள்ள முன்னோர்களும் பாட்டன் முப்பாட்டன் பாடுபட்டு உருவாக்கிய அந்த நன்னாளில் அனைவரும் சமம், அனைத்து மதமும் சமம் என்ற கோட்பாட்டுடன் மாணவர்கள் அனைவரும் வருங்காலத்தில் உயர்ந்த பதவியில் உருவாகி இந்த நாட்டிற்கு நல்வழிப்படுத்த ஆலோசனைகள் வழங்க இந்த மாணவர்கள் தயாராக வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி சிறப்பித்த பள்ளி முதல்வர்களுக்கும் மீண்டும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன்.
தரும் நம் த ஜம் த தளம் குத்த கத்த குத த தங்கிட தக தரிகிட தக த ஜம் தக ஜம் ஜம் த தக்கிட த த த ஜம் கிட தக ஜம் த த தணம் த த தரும் த தக்கிட த த தங்கிட தக தரிகிட தக த தரி த த தண த த ருண த த தினி த த த ஜம் த தணம் த தரும் த க திம் தக்கிட தக தங்கிட தக தரிகிட தக த திம் த தரிகிட தக த த ஜம் திம் த த த ஜம் நம் தத்த ஜம் தம் தக்கிட்ட தன தத்த தங்கிறதுக்கு தரிக்கிறதுக்கு திம் த தரிக்கிறதுக்கு த த ஜம் திம் தக்க தக்கிட்ட ஜம் ஜம் தக்கிட்ட தக்க ஜம் த ஜம் ஜம் தக்கிட்ட த ஜம் கிடதுக்கு தரிக்கிறதுக்கு த தம் தனி த த தரி த த த தன தரி த த தரி த த தரிக்கிறதுக்கு தரி த த தன த த கிடதக்க ஜன்னு த திம் த கிடதக்க ஜன்னு த திம் த கிடதக்க ஜன்னு த தும் த தும் தும் தனனா தும் தும் அகப்பா தோம் தோம் தன தேர தோம் தோம் மகச ரகிட தோம் தீர ததகிருத தோம் ததகிருத தோம் தகிருத தோம் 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 தன தீர தோம் கிருதன தீரனா கமா கமா மக மா பா மகசனி சா கிருதன தீரனா gama gama magama ba magasani sa tane dhirana gama gama magama ba magasani sa come now follow my lead come come now follow my lead الرجيم
शेर पंजाबी घोड़ी पे सवार लेके खुशियां हजार राजा जम के भंगड़ा पा दे चल नच कुड़िए चल नच कुड़िए साढ़े नौ कुड़िए आज नच कुड़िए चल नच कुड़िए साढ़े नौ कुड़िए आज नच कुड़िए கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். Thank you.
Thank you.
முறுக்க ரத்தம் மொத்தம் கொதிக்க கொதிக்க அரங்கம் முழுக்க தெரிக்க தெரிக்க தொடங்குது ஓங்கார கூத்து. மலைகளே இது என்ன நினைவா உருகியதே
my God! Ladies and gentlemen, I give you the new reigning champion of the
no debt remain outstanding except the continuing debt to love one another, for whoever loves others has fulfilled the law. Good morning, everyone. A very happy Independence Day to all of us. It has been 75 years since our slavery chains have been chopped off. Our ancestors had to sacrifice a lot to achieve this independence that we are enjoying today. We have freedom fighters like Mahatma Gandhi, Bhagat Singh, Jawaharlal Nehru, and many more people who have shown us the meaning of sacrifice, struggle, and success. As perfectly said, our leader is the one who knows the way, goes the way, and shows the way. We have many great leaders who lived before us and are still living have walked the path. It is our responsibility to follow their footsteps. Our basic fundamental rights, that is, right to equality, right to freedom, right to exploitation, right to freedom of religion, cultural and educational rights, right to constitutional remedies, are all gifted to us by our leaders. Not just on national level, every group, no matter of what size, should have a leader to function properly. In that way, we are lucky to be blessed with our respected fathers who stand as the head of our little class group. Likewise, among our students, also we have Shivaram, who is chosen as the school pupil leader of our school. All our staff also are leaders in their respective ways. We have many examples of people who once lived and also living with us to show the value and guidance of life. To be chosen by someone or to choose what you like is where the real independence lies. Leaders are not born, but they are made. Littles are where we are being shaped to be great leaders. My love for my nation is worthiness. My love for my people is endless. All I desire for my country is happiness. Once again, a very happy Independence Day. Thank you all. Thank you.
உங்களுக்கு தெரியும் கலாச்சாரம் பண்பாடு, மூணாவது வந்து செக்குலரிசம், அதாவது மதச்சார்பின்மை அப்படின்னா என்ன எல்லாரும் ஒன்றுதான். அது இந்த பள்ளிக்கூடத்தில் எல்லாருக்குமே தெரியும். பள்ளிக்கூடத்துக்காக மக்களிடத்தில் எப்படியோ இங்கே எல்லாத்துக்குமே ஒரு அனைவரும் சமம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அனைவரும் சமங்களை கடைசி வரைக்கும் நீங்கள் கொடுப்போம், கடைசி வரைக்கும் எல்லாரும் சமம், ஆண் பெண் மக்கள் எந்த வகையில் யாராலும் பிரிக்க முடியாதுங்கிற அளவுக்கு நீங்கள் அந்த பாதிய அந்த ஒரு ஒரு ஒற்றுமையாக போட்டு கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும். இது இந்தியாவில் ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக், அதாவது ரெகக்னைஸ்ட் லாங்குவேஜ் வந்து 22, அன்ரெகனைஸ்ட் அது பேர் வந்து வடக்கு மொழின்னு சொல்லுவாங்க தமிழில், அது வந்து 19,500 எனக்கு தெரியாது பிறந்தது. அத்தனை மொழிகள் இருக்குது இருந்தாலும் டிஃப்ரெண்ட் குரூப்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது, ரீஜனல் லாங்குவேஜஸும் லாங்குவேஜ் இத்தனை இருந்துமே நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடி சொல்லப்பாங்க. இது சாதாரண விஷயமே கிடையாது, அது வந்து ஒரு முக்கியமான காரணம். நம்ம வந்து பெரிய லெவலுக்கு பச்சையமாக வருது. இன்னொரு முக்கியமானது என்னென்னா லிட்ரஸி. லிட்ரஸி இல்லாமல் எதுவுமே நடக்காது. லிட்ரஸினால நாலேஜ் இஸ் பவர் அப்படின்னு சொன்ன மாதிரி மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி நாலேஜ் இஸ் பவர். ஸோ அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு மனமும் இது அட்வைஸாக நினச்சிக்கோன்னா அது என்னமே அட்வைஸ் பிடிக்காதுன்னு தெரியும். ஆனால் ஒவ்வொரு மாணவரும் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அருமையான டீச்சர்ஸு பிரின்சிபல்ஸ் பார்க்கும்போதே தெரியுது நல்ல டிசிப்ளின் இருக்குது இந்த ஸ்கூலில், ஆச்சரியப்படலாம். ஸோ இவங்களுடைய வழிகாட்டுதலில் ஆசிரியர் பெருமக்களுடைய அன்பான அழகான ஒரு வழிகாட்டுதல் பெரிய லெவலில் எதை வேணாலும் படிங்க, எல்லாருமே சூப்பரான படிப்பு. ஆனால் அதை நீ நம்பர் ஒன்றும் இருக்குது, அதான் எனக்கு தெரிஞ்ச நான் எல்லாம் சொல்லி கொடுத்தேன். எந்த பெயர் கட்டம் நீ இருக்கிற நம்பர் ஒன், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அனுபவிப்போமே எந்த தொழிலாளர்களும் நம்பர் ஒன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இப்போ இருக்கிற டிஸ்ட்ராக்ஷன் நிறையா இருக்குது, அதை நான் சொல்ல வந்து நான் போர் அடிக்கணும்னு நினச்சிக்கிறேன் சரிங்களா. அதில் ஒரு வார்த்தை மட்டும் நான் லாஸ்டாக சொல்லிக்கிறேன். அந்த இந்த டைத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, வி ஆர் தி இந்தியா இஸ் அன் எக்ஸாம்பிள், ஷைனிங் எக்ஸாம்பிள் ஆஃப் யூனிட்டி இன் டைவர்சிட்டி. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இது எல்லாரும் புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். வேற்றுமையில் ஒற்றுமை இது வந்து ரொம்ப முக்கியம். இதை தவிர வேறு என்ன சொல்லணும்னா, இது வந்து இதோட நிறுத்திட்டு இது போதும். இதுக்கு மேலே நான் லைவ் பார்த்து கேட்கும் மெசேஜ் சொல்லுவோம் சரிங்களா. உடனே அவங்க என்ன செல்ஃப் டிசிப்ளின் இருக்குது. அப்புறம் இந்த சுதந்திரத்தை பாதுகாக்கிறது நிறுத்தி பார்ப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. நமது நம்ம சொசைட்டியில் எதை பார்த்தாலும் ஒரு சோசியல் அப்ரோச்சையாக எல்லாத்துக்கும் நன்றி. எனக்கு முதல் நன்றி. எனக்கு தொகுப்பு வந்து இங்கே ஒரு சிறப்பித்த அனைவருக்கும் பள்ளி மேனேஜ்மெண்ட், அப்புறம் அதெல்லாம் டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நாமளாக நன்றி. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு வளமான வலிமையான இந்தியாவை உங்கள் கையில் ஒரே வருஷம் எங்கே நாங்கள்லாம் வந்து 67 பிறந்தோம் இல்லையா, நாங்கள்லாம் கொஞ்சம் வயசானவங்க. இந்த வலிமையான இந்தியாவை ஏதோ போக வேண்டிய அவங்க பின்பற்றி இருக்கும். இனி வந்து இந்த வளமான வலிமையான இந்தியாவை உங்கள் கையில் கொடுக்குறோம். நீங்கள் தான் பிள்ளை, எதிர்கால பிள்ளை நீங்கள் தான். நீங்கள் வந்து பலப்படியும் மேலே கொண்டு போய் இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் ஒரு இந்தியன் சொல்கிறேன் பல நிமிஷம் நிற்கணும் சரியா. அந்த ஒரு சவரத்தை இந்த கூட்டத்தில் எடுத்துக்கோங்க. எதை செஞ்சாலும் ஒரு நேஷனல் பேட்ரியாட்டிசம் இருக்கணும். எதை பார்த்தாலும் ஒன்று சோசியல் அப்ரோச், இன்னொன்று வந்து நேஷனல் ஒரு தேசிய தேசபக்தி அப்படின்னு ஒரு முறையில் இல்லை, தேசபக்தியோடு அப்ரோச் பண்ணுங்கள் என்ன சரிங்களா. அதுக்கான என்ன உங்களுடைய பங்களிப்பு அளிங்க, அது நீங்கள் படித்தாலே போகும். நல்லா படித்தாலே ஆட்டோமேட்டிக்காக பங்களிப்பு வரும். வீடு வசம் போது நாடு ஆட்டோமேட்டிக்காக வசம் இல்லையா. வீடு அப்துல் கலாம் வந்து என்ன பேசுகிறேன் ஐயா சொன்னேன், வீடு நல்லா நாடு அது மாதிரி சரியா. இது வந்து வேலை இருக்கால போதும் அவருக்கு முக்கியம். Congratulations to our newly elected leaders. It's my privilege to perform one more time and acknowledge the contributions of those who work really hard to make this day an ever memorable one. First of all, on behalf of the people of Charity and the entire family of Investiture, take us in our future here. Your thoughts have enlightened our minds and our thoughts on the new path. Now, Thank you.
for all of us. On behalf of the Peace Love Academy, once again, thank you.